இந்த கார்ட்டூன்ஸ்லையும் படங்கள்லையும் வந்து காட்டுறாங்கல்ல, வாய்ஸ் மூலமாகவே வந்து கிளாஸஸ், அதாவது ஒயின் கிளாஸஸை வந்து உடைப்பாங்க. அது வந்து உண்மையிலேயே செய்ய முடியுமா? சவுண்ட்னால கண்ணாடி கிளாஸஸை உடைக்க முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சவுண்ட் மூலமாக ஒயின் கிளாஸஸை உடைக்க முடியுமா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, ஆமாம், உடைக்க முடியும். அறிவியல் இதுக்கு வந்து ஒத்துழைக்குது. 100 டெசிபல்ஸ் அளவு சத்தமானது கண்ணாடி கிளாஸஸை உடைக்க போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சத்தம் வந்து தொடர்ச்சியாக ஒரே ரிங்காரம் மாதிரியான ஒரே தொடர்ச்சியான சத்தத்தோடு இருக்கணும், ஒரே அளவில் இருக்கணும். இதோ இப்போ நீங்களே பார்க்கலாம். அந்த சவுண்டானது எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக கண்ணாடியை வந்து அசைச்சு அப்படியே உடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் உங்களோட வால்யூமை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அது உங்களுக்கு ஒரு மாதிரியான உணர்வை ஏற்படுத்தலாம். ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து அதிர்வெண் இருக்குது. அதிர்வெண் அப்படிங்கிறது அந்த பொருளை வந்து அதிர்வடைய செஞ்சு உடைக்கிற அளவுக்கு ஏற்படுத்துகிற சவுண்டு தான். அந்த மாதிரி இந்த கண்ணாடி கிளாஸஸ்க்கு வந்து 100 டெசிபல்ஸ் அளவு அதிர்வெண் வந்து காணப்படுது. இதன் மூலமாக நாம் வந்து அந்த கண்ணாடி துகள்களை வந்து அசைச்சு கண்ணாடியை வந்து தளர்வடைய செஞ்சு அப்படியே உடைச்சிடலாம். பொதுவாக நம்ம மூச்சு விடுறது அப்படிங்கிறது தான் வந்து 10 டெசிபல்ஸ் அளவு சத்தம். அதே மாதிரி இந்த லைப்ரரி, பறவைகள் கத்துறது இதெல்லாம் வந்து 40 டெசிபல்ஸ் அளவு சத்தம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நாம் நார்மலாக பேசிக்கிறதும் கான்வர்சேஷன் பண்ணுறதுமே வந்து 50 முதல் 60 டெசிபல்ஸ் அளவு சத்தத்தை எழுப்புது. அப்போ 100 டெசிபல்ஸ் அளவு சத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாக் ஹேமர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதன் மூலமாக கட்டிடங்களை வந்து உடைப்பாங்க. இந்த ஜாக் ஹேமர்ஸ் ஆனது 100 டெசிபல்ஸ் அளவிலான ஒலியை கூட ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு லேசான வலி கூட ஏற்படலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இருந்து நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் முறை விடைபெறுவது நான் தான் உங்கள் MS. டாடா.